ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீராம் கிட்ஸ். அதிகாரம் 49, காலமறிதல். குறள் 481. பகல் வெல்லும் கூகையை காக்கை, இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. விளக்கம்: பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறள் 482. பருவத்தோடொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. விளக்கம்: காலமுணர்ந்து அதற்கேற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவ விடாமல் கட்டி பிணைக்கும் கயிறாக அமையும். குறள் 483. அறிவினை என்ப உளவோ கருவியார் காலமறிந்து செய்யின். விளக்கம்: தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. குறள் 484. நாளங் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். விளக்கம்: உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். குறள் 485. காலங்கருதி இருப்பர் கலங்காத ஞாலங் கருதுபவர். விளக்கம்: கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். குறள் 486. ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கத்திற்கு பேருந் தகைத்து. விளக்கம்: கொடுமைகளை கண்டும் கூட உறுதி படைத்தவர்கள் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல, அது ஆட்டுக்கடா ஒன்று தனது பகையை தாக்குவதற்கு தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதை போன்றதாகும். குறள் 487. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள் வேற்பர் உள்ளியவர். விளக்கம்: பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். குறள் 488. சிறுநரை காணீர் சுமக்க இருவரை காணீர் கிழக்காம் தலை. விளக்கம்: பகைவருக்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகை உணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். குறள் 489. எய்தற்கரிய தியந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். விளக்கம்: கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்க்கும் போது அதை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செயற்கரிய செய்து முடிக்க வேண்டும். குறள் 490. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. விளக்கம்: காலம் கைகூடும் வரையில் கொக்கு போல் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காலம் வாய்ப்பாக கிடைத்ததும் அது குறி தவறாமல் கொத்துவது போல் செய்து முடிக்க வேண்டும்.